Hello food lovers, welcome to MaKa'zz kitchen. நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போற ரெசிபி சிக்கன் கறி. Come let's start cooking. Half kg chicken, 1 medium size onion, 1.5 tablespoon chili powder, 1 teaspoon turmeric powder, half tablespoon fennel seed powder, 1 teaspoon spice masala, 1.5 tablespoon coriander powder, 1 tablespoon Kuzhambu மிளகாய் தூள், required salt, 1 tablespoon ginger garlic paste. இப்போ ஒரு ஜாரில் 1/2 கப் கிரேட்டட் கோகோனட், 2 தக்காளி போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டுக்கலாம். ஸோ தாளிக்கிறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன், டைப்பிங்கில் கொடுத்துருக்கேன், தாளித்து போட்டுக்கணும். அவ்வளோதாங்க, சிக்கன் கறி ரெடி.